நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. தேர்தல் வாக்குறுதி தான் இன்னைக்கு ஸ்டெண்ட்ல போயிட்டே இருக்குது. அதாவது குடும்பத்துக்கு கருணை தொகை 10,000 ரூபாய், அப்புறம் மகளிருக்கு அப்படியே மாசம் 2,000 ரூபாய், 3 சிலிண்டர் ஃப்ரீ. இந்த 3 தான் இன்னைக்கு ஹீரோ தேர்தல். இதில் மக்கள் எல்லா மகளிர்களையும் அது புரிஞ்சு போச்சு. அதனால ஐயா கண்டிப்பா எடப்பாடியார் தான் வருவார். ஜனங்க மேல அதாவது உண்மையான பாசம் அக்கறை. அதிமுகனாலே மக்களுக்கான கட்சின்னு எப்படி இருக்குதோ அதே போல் ஐயாவும் மக்களுடைய நலனை தான் எதுலேயுமே நினைக்கிறாரு. அதனால மக்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. எப்படா எலெக்ஷன் வரும், ஐயா முதலமைச்சர் ஆகணும், நாட்டு மக்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பஸ்ஸில் கொஞ்சம் சீக்கிரம் அனுப்ப சொல்லுவார். வரியா